வணக்கம் நண்பர்களே. நாங்க இப்ப வந்து ஓமேலை பத்தி சொல்ல போறோம். சளிக்கு ஓமேல் நல்லது. நம்ம வயிறு வலிக்கு, சளிக்கு எல்லாருக்கும் நல்லது. சளிக்கு சட்டை நம்ம ஓமா வாட்டர் வயலுக்கு குடி அம்மா சொல்றாங்கல்ல, அதுக்கு இது உங்க வீட்டுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த செடி நான் இந்த வீட்டுக்கு வாங்கி வச்சிருக்கேன். அதனால எங்களுக்கெல்லாம் நிறைய நான் டெய்லி சாப்பிட்றேன். அதனால டெய்லி எனக்கு ஆரோக்கியமா இருக்கு. வணக்கம்.